ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம ஊர் சுற்றலாம் சேனலில் வான்போ மினி போர்ட்டபிள் எல்இடி ஹோம் ப்ரொஜெக்டர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்டை நாங்கள் அமேசானில் வாங்கினோங்க. ப்ராடக்டோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரொஜெக்டரில் நம்மளை ஃபஸ்ட் இம்ப்ரெஸ் பண்ண விஷயம் காம்பேக்ட் சைஸ் அண்டு வெயிட்டுங்க. இதோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி 600 கிராம்ஸ். இந்த ப்ரொஜெக்டர் 1080 பிக்சல் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ப்ரொஜெக்டரில் மேலே ஆண்டனா மாதிரி ஒரு செட்டப் இருக்குது பாருங்க. அதுதான் வீடியோ சைஸை ஃபோக்கஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் 3 வாட்ஸ் ஸ்பீக்கரும் இருக்குங்க. நம்ம இந்த ப்ரொஜெக்டரை யூஸ் பண்ணுற ரூம் சைஸ் ஸ்மாலாக இருக்கும்போது சவுண்டு குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நாம் இந்த ப்ரொஜெக்டருக்கு HDMI, AV, USB மூலமாக இன்புட் கொடுத்துக்க முடியுங்க. இந்த ப்ரொஜெக்டரை ரிமோட் மூலமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ரொஜெக்டரோட டிஸ்அட்வான்டேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா வைஃபை ஆப்ஷன் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் மொபைலில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அதர்வைஸ் இந்த ப்ரொஜெக்டர் நமக்கு ஓகேவாக இருக்குங்க. வைஃபை ஆப்ஷன் இருக்கிற மாதிரி வாங்கினா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.